ஒருத்தவங்க லாங் வீடியோ வெயிட் லாஸ் வீடியோ போட்டிருந்தோம்ல, அதை பார்த்துட்டு இது ப்ரமோஷன் வீடியோ தான் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் கண்டுபிடிக்க வேண்டாங்க. கீழே நான் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பேன்ல, அங்கே போய் பார்த்தீங்கன்னாவே நான் ப்ரமோ கோட் கொடுத்துருப்பேன். ஸோ யாருக்கெல்லாம் ப்ரமோ கோட் கொடுத்துருக்கோமோ அவங்களுக்கு வந்து நம்ம ப்ரமோஷன் பண்ணுறோன்னு தான் அர்த்தம். சாதாரணமாகவே யூடியூபர்ஸு இல்லை வந்து இன்ஃப்ளூயன்சர் யார் இருந்தாலுமே ப்ரமோஷன் பண்ணுறதுலாம் ஒரு நார்மல் திங் தான். நான் கொஞ்சம் செலக்டிவாக தான் ப்ரமோஷன் பண்ணுவேன். நம்மளோட சேனலில் வந்து நிறைய ப்ரமோஷன் நீங்கள் பார்க்க முடியாது. இந்த வெயிட் லாஸுமே ப்ரமோஷனுக்காக ஆரம்பிக்கலைங்க. அப்படி இருந்தால் டே 1லேருந்தே வந்து நம்ம வீடியோஸ் போட்டிருந்துருக்கணும். ஒரு 2-3 மாதம் வெயிட் பண்ணி போடணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து எனக்கு பர்சனலாக நான் பண்ணிகிட்ருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் பேசி இப்போ அது ப்ரமோஷனாக தான் அது போட்டுட்ருக்கோம் நம்ம. அதே மாதிரி நான் ப்ரமோஷன் போட்டதுனால அவங்கள்ட்ட தான் நீங்கள் போகணுன்னு அவசியம் கிடையாது. டிவியில் 1008 ஆடு பார்க்குறவங்க எல்லாமே நம்ம வாங்கிடுறோமா, நமக்கு என்ன பிடிக்குதோ அதானே நம்ம பண்ணுறோம்.